Hi, I am Priyadashni. I am an audiologist. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பெரா. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஓஇ பற்றி சொல்லியிருப்பேன். அதோட லிங்க் தான் இந்த டாப்பிக்கும் வரும். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோ பற்றி அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள். ஸோ பெரா பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து உள்காதிலிருந்து மூளை தண்டுவடை வரைக்கும் ஒரு நரம்பு போகும். அந்த நரம்பை வந்து டெஸ்ட் பண்ணுறது தான் பெரான்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த பிரெயின் ஸ்டெம் எவோகுட் ரெஸ்பான்ஸ் ஆடிட்டரி இதிலே வந்து அதோட ஃபுல் ஃபார்மே இருக்குது. ஸோ இதில் வந்து நார்மலாக எலக்ட்ரோட்ஸ் ப்ளேஸ் பண்ணி நார்மலாக சைல்டை வந்து தூங்க வச்சு தான் இந்த டெஸ்ட்டும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து இதுவும் ப்ராப்பர் ஸ்லீப் வந்து இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஹியரிங் எய்ட்ஸ் தான் மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஆஃப்டர் தட் நம்ம சுத்தமாக இப்போ காதே கேட்கல அப்படின்னு வந்துச்சுன்னா we can refer to the surgery. அதுக்கப்புறம் இதை பற்றி ஏதாவது டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா you can contact anytime BRC Hearing Aid Center.